Hello children, welcome to Mathematics Class 5 Term 2 Revision. In this class, we are going to revise Unit 4 Measurements, Unit 5 Interconcept and Unit 6 Information Processing. First, we will see Unit 4 Measurements. In this chapter, we have to revise measures of weight and capacity conversion, addition, subtraction, multiplication, division and their relevant word problems. Measures of weight. We know that 1 gram is equal to 1000 milligram. 1 kilogram is equal to 1000 gram. Half a kilogram. Half kg is equal to 500 gram. 1 quarter kilogram is equal to 250 gram. And 3 quarter kilogram is equal to 750 gram. Let us recall the standard units of weight. 10 milligram is equal to 1 centigram. 10 centigram is equal to 1 decigram. 10 decigram is equal to 1 gram. 10 gram is equal to 1 decagram. 10 decagram is equal to 1 hectogram. 10 hectogram is equal to 1 kilogram. Now we will see conversion. 1 gram is equal to 1000 milligram. 1 kilogram is equal to 1000 gram. We have to convert smaller unit into bigger unit means we divide that unit by 1000. If we want to convert bigger unit into smaller unit means we have to multiply that unit by 1000. For example, we have to convert kilogram into gram. Kilogram a gram a convert panna porom. What we have to do here, bigger unit a smaller unit a convert panna porom. Bigger unit a smaller unit a convert pannona multiply pannanum. We know that 1 kilogram is equal to 1000 gram. 1 kilogram is equal to 1000 gram. Appa 15 kilogram 30 gram convert pannona kilogram mattu 1000 ala multiply pannite remaining irukku gram add pannikkom. First kilogram mattu gram convert pannalam. 15 into 1000 15000. 15 into 1000 15 one time is 15. 15 0 is 0. 15 0 is 0. 15 0 is 0. So 15 into 1000 15000. Appa kilogram gram convert pannuna 15000 ala multiply panna 15000 gram vandrom remaining irukkira gram adoda add panikinga 15000 iyum 30 iyum add panina total ah 15000 30 gram. So 15 kilogram 30 gram is equal to 15000 30 gram. So children, kilogram gram convert pannona ipa parunga indha example question la parunga kilogram gram convert panna kilogram 1000 ala multiply pannite remaining irukka gram adoda add panikinga. So kilogram gram convert panna we have to multiply by 1000 because 1 kilogram is equal to 1000 gram. என்ன பண்ணோம் 4250 1000 ஆல டிவைட் பண்ணுங்க 4250 டிவைடட் பை 1000 நம்ம கேன்சல் மெத்தட்ல டிவைட் பண்ணலாம். வி நோ த டினாமினேட்டர்ல 30 இருக்குனா நியூமரேட்டர்லயும் 3 நம்பருக்கு பிஃபோர்ல நம்ம என்ன பண்ணலாம் டெசிமல் பாயிண்ட் வைக்கலாம். அப்ப 250க்கு பிஃபோர்ல டெசிமல் பாயிண்ட் வச்சு 4 ஹோல் நம்பர் ஆக்கணும். அப்ப இந்த ஹோல் நம்பர் பார்ட்ட தான் என்னன்னு சொல்லணும் கிலோகிராம். இந்த டெசிமலுக்கு இந்த பக்கம் இருக்க நம்பரை கிராம் நோட் பண்ணணும். ஸோ அப்போ 4250 கிராமில் 4000ஸ் இருக்குது. அப்போ 4 கிலோகிராம் இருக்குது 250 கிராம் இருக்குது. கிராம கிலோகிராமாக கன்வெர்ட் பண்ணுன்னா 1000ஆல் டிவைட் பண்ணணும். லுக் த நெக்ஸ்ட் கொஷின் ஃபைண்ட் த சம் ஆஃப் தி ஃபாலோயிங். சம் மீன்ஸ் வாட் அடிஷன். கொடுத்துருக்க வேல்யூஸோடைய அடிஷன் என்னன்னு கேட்குறாங்க. என்ன கொடுத்துருக்காங்க 7 கிலோகிராம் 400 கிராம் ப்ளஸ் 5 கிலோகிராம் 350 கிராம். இது ரெண்டையும் ஆட் பண்ணால் டோட்டலாக எத்தனை கிலோகிராம் கிராம்னு நோட் பண்ணணும். ஸோ ஸ்பிளிட் பண்ணி ரைட் பண்ணிக்க. கிலோகிராம தனியாக நோட் பண்ணுங்கள், கிராம தனியாக நோட் பண்ணிங்க. கிலோகிராம கிலோகிராம் கீழே நோட் பண்ணிக்கோ. 7 கிலோகிராம் இப்போ 7 கிலோகிராமில் ரைட் பண்ணிக்கோ. 400 கிராம கிராமில் நோட் பண்ணிக்கிங்க. லைக் தட் 5 கிலோகிராம் கிராம் கிலோகிராம்லேயும் 350 கிராம கிராம்லேயும் நோட் பண்ணிக்கிங்க. செப்பரேட்டாக ஆட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் கிராம் ஆட் பண்ணுங்கள். 0 + 0 இஸ் ஈக்குவல் டு 0. 0 + 5 இஸ் ஈக்குவல் டு 5. 4 + 3 இஸ் ஈக்குவல் டு 7. சப்போஸ் இங்கே உனக்கு கேரி ஓவர் வருது அப்படின்னா அது நீ கிலோகிராமுக்கு மேலே வச்சுக்கலாம். இங்கே கேரி ஓவர் வரல. 4 + 3 இஸ் ஈக்குவல் டு 7. யூ ரைட் அஸ் 7. தென் 7 + 5 இஸ் ஈக்குவல் டு 12. ஸோ டோட்டலி 12 கிலோகிராம் 750 கிராம். ஸோ த ஆன்சர் இஸ் 12 கிலோகிராம் 750 கிராம்.
So these are all not new thing, already we learned. So we will go to next question. Find the difference between these two numbers. What is that? 750 gram, 350 milligram, 350 gram, 225 milligram subtract pananum. You write separate gram thaniya, milligram thaniya note paniko. Start to subtract 0 minus 5. We can't subtract 5 from 0. So you get borrow from near number. 5 is one number. So 5, 4 aayidum. 0 ku oru number kedacha 0, 10 aayidum. Ippa 10 la irundhu 5 subtract panna answer 5. Ippa mele irukku 4 la irundhu 2 subtract panna answer 2. 3 minus 2 is equal to 1. 0 minus 0, 0. 5 la 5 yum minus pannitingna 0. 7 la 3 subtract panna 4. So the answer is 400 gram, 125 milligram. Next multiplication, write the answer in multiply. 7 kilogram 400 gram multiply by 3 kilogram gram thaniya note pannittu start to multiply. 30 is 0, 30 is 0, 3 2 3 4 12 2 2 mattum note panniko, remaining one you keep as carry. 3 7 21 21 oda carry one add panna 22. So the answer is 22 kilogram 200 gram. Next fourth question, divide the following. 66 gram 720 milligram 6 ala divide pannu. First note panikinga, ulla dividend note paniko. 66 720 unit separate note panikinga. Look here, 6 dividend divisor inga note panikinga, ulla 66 gram thaniya milligram thaniya note panikinga. We start to divide by 6. 1 6 is 6. 6 minus 6, 0. Remain next you bring down this 6 here. Again 6 all divide pannunga. 6, 1 time is 6. Next, subtract paniko, 0. Ippa 7 keela kondu vanga. 7 la 6 ethana times varo? 1 time da varo. 6, 1 is 6. Remaining 1. Now you bring down this 2 here. 1, 2, 12. 6, 2s are 12. 12 ethana times 6 varo? 2 times. 6 2s are 12. 0. Now again you bring down the last 0 here. 6 0 is 0. 6 0 is 0. So the answer is 11 gram 720 milligram. Look here, I noted answer. So 66 gram 720 milligram 6 ala divide panna, we will get 11 gram 120 milligram. Next word problem. In a market, Raghman bought 12 kilogram 500 gram of brinjal, 15 kilogram 250 gram of lady's finger, 17 kilogram 350 gram of onion. So total weight enan kekkranga. Overall idunde weight enan keta one is separate list out pannunga. Weight of brinjal, weight of lady's finger, weight of onion, 3 yum list out pannite moonume add panni total ah evlo answer ngiradha neenga note pannu. So the total weight of the 3 vegetables is equal to 45 kilogram 100 gram note pannu. So children, mari word problem question kuduthaangana neenga question ella read out panni paarenga, appo dhaan namakku enna process pannano, addition pannuma, subtract pannuma, multiple pannuma, divide pannuma nu nammalaala identify panna mudiyum. Appo second question paarenga, a sock had 25 kg of rice irukku. Out of 25 kg rice la 13 kg 500 gram of rice which was used for noon meal. Noon meal ku ivlo rice use pannitaanga. Appo what is the weight of the remaining rice? Remaining evlo irukkin kekkranga. So we will do here subtraction. Appa sock bag la evlo rice total ah irukke, evlo rice use pannirukanga noon meal ku ngaradha neenga note panni statement eludhi note pannite inga neenga subtract panni remaining rice evlo abdingaradha neenga note down pananum. So rice in the bag is the first line, rice used for noon meal is the second line, remaining rice enna ngaradha last answer la note pannunga. In your book page number 31 la exercise 4.1 la irukra ella practice questions me workout panni parunga. First one, filling the blanks. First question paranga, 7 kg 400 gram is equal to dash gram 7400 gram. 7 kg 7000 gram irukum adoda 400 add panninga 7400 gram. 5 gram 50 milligram is equal to 5 gram is equal to 5000 milligram. So 5000 oda 50 add panninga 5050 milligram. Then 9500 milligram is equal to 9 gram 500 milligram. 15 kilogram 350 gram is equal to 15350 gram. Then 6250 gram is equal to 6 kilogram 250 milligram.
எல்லாமே கன்வர்ஷன்ஸ் கொஷின்ஸ் தான். உனக்கு தெரியும் எப்படி கிலோகிராம கிராமா கன்வெர்ட் பண்ணும், கிராம கிலோகிராமா கன்வெர்ட் பண்ணும். உனக்கு தெரியலையா கிலோகிராம கிராமா கன்வெர்ட் பண்ணால் மல்டிப்ளை பண்ணணும் தௌசண்டால், கிராம கிலோகிராமா கன்வெர்ட் பண்ணணும்னா யூ ஹாவ் டு டிவைட் பை தௌசண்ட். நெக்ஸ்ட் இந்த புக் பேஜ் நம்பர் 31 இருக்க அடிஷன் கொஷின், 32 இருக்க சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன், இந்த வேர்ட் ப்ராப்ளம் கொஷின் எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். வேர்ட் ப்ராப்ளம் கொஷின் 2 times ரீட் அவுட் பண்ணிப்பாரு. உனக்கு என்ன மேக்ஸ் ப்ராசஸ் அங்கே பண்ணணுங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் ரைட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி ஆன்சர் கொண்டு வாங்க. நெக்ஸ்ட் வி வில் சி கெப்பாசிட்டி. லெட் அஸ் நோ. 1 liter is equal to 1000 milliliter, 1/2 liter is equal to 500 milliliter, 1/4 liter is equal to 250 milliliter, 3/4 liter is equal to 750 milliliter. இந்த தமிழில் நம்ம சொல்லல இல்லையா, 1/2 liter 500 ml ஈக்குவல். 1/4 liter மில்க் வாங்குறோம் அப்படின்னா 1/4 liter அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். அந்த 1/4 liter 250 ml ஈக்குவல். 3/4 liter இந்த தமிழில் சொல்லக்குள்ள அது எத்தனை எம்எல்க்கு ஈக்குவல், 750 ml ஈக்குவல். ஸோ 1/2 liter இஸ் ஈக்குவல் டு 500 ml, 1/4 liter is equal to 250 ml, 3/4 liter is equal to 750 ml. Then 10 milliliter is equal to 1 centiliter, 10 centiliter is equal to 1 deciliter, 10 deciliter is equal to 1 liter, 10 liter is equal to 1 decaliter, 10 decaliter is equal to 1 hectoliter, 10 hectoliter is equal to 1 kiloliter. So அப்போ 1 kiloliter 1000 liter, 1 liter is equal to 1000 milliliter. Now we will do conversion liter into milliliter. லிட்டர் milliliter convert பண்ணணும் அப்படின்னா, லிட்டரை milliliter convert பண்ணணும்னா we have to multiply by 1000. லிட்டர் milliliter மாற்றணும்னா 1000 மல்டிப்ளை பண்ணணும். We know that 1 liter is equal to 1000 milliliter. Given question 2 liter 500 ml. அப்போ 2 liter மட்டும் கன்வெர்ட் பண்ணுங்கள். 2 into 1000 2000 2 into 1000 2000. அப்போ 2 liter இஸ் ஈக்குவல் டு 2000 milliliter ஈக்குவல். ப்ளஸ் இந்த ml நீங்கள் இதோட ஆட் பண்ணிக்கணும். இப்போ 2000 500 ஆட் பண்ணிங்கன்னா டோட்டலாக 2500 ml. இப்போ கொடுத்துருக்க கன்வர்ஷனில் லிட்டரை மட்டும் milliliter கன்வெர்ட் பண்ணிவிட்டு milliliter அப்படியே ஆட் பண்ணிக்கிங்க. லிட்டரை milliliter கன்வெர்ட் பண்ணணும்னா வி ஹேவ் டு மல்டிப்ளை பை 1000. நெக்ஸ்ட் பாருங்கள், மில்லி லிட்டரை எப்படி லிட்டராக கன்வெர்ட் பண்ணுறதுன்னு பாருங்கள். மில்லி லிட்டரை லிட்டராக கன்வெர்ட் பண்ணணும்னா 1000 டிவைட் பண்ணணும். மில்லி லிட்டர் லிட்டராக கன்வெர்ட் பண்ணணும்னா 1000 டிவைட் பண்ணணும். வி நோ தட் 1000 milliliter இஸ் ஈக்குவல் டு 1000 milliliter இஸ் ஈக்குவல் டு 1 liter. இப்போ 7000 milliliter இஸ் ஈக்குவல் டு 7000 by 1000 இஸ் ஈக்குவல் டு 7 liter. 7000 எத்தனை தௌசண்ட்ஸ் இருக்குது, 7000. ஸோ 7000 milliliter இஸ் ஈக்குவல் டு 7 liter. ஸோ கண்ண அந்த கன்வர்ஷன் ரெண்டு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. மில்லி லிட்டர் லிட்டராக மாற்றணும் 1000 டிவைட் பண்ணுங்கள், லிட்டரை மில்லி லிட்டராக மாற்றணும்னா 1000 மல்டிப்ளை பண்ணணும். நெக்ஸ்ட் அடிஷன், 6 liter 700 ml அண்ட் 12 liter 800 ml. லிட்டரை தனியாக ரைட் பண்ணிக்கிங்க, மில்லி லிட்டர் தனியாக ரைட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுங்கள். 0 + 0 = 0, 0 + 0 = 0, 7 + 8 இஸ் ஈக்குவல் டு 15, 15 5 மட்டும் ரைட் பண்ணிக்கும், ரிமைனிங் 1 யூ கீப் அஸ் கேரி. இப்போ 1 - 6 ஆட் பண்ணால் 7, 7 - 2 ஆட் பண்ணால் 9. யூ ஒன் ரைட் திஸ் 1 அஸ் இட் இஸ் 1. ஸோ த ஆன்சர் இஸ் 19 liter 500 ml. ஆன்சர் இஸ் 19 liter 500 ml. செகண்ட் க்வெஸ்சன் சப்ராக்ஷன், 36 liter 400 ml இருந்து 12 liter 550 ml சப்ராக்ட் பண்ணணும். லிட்டர் மில்லிலிட்டர் செப்பரேட்டாக ரைட் பண்ணிக்கோ. 0 - 0 இஸ் ஈக்குவல் டு 0, 0 - 5 இஸ் ஈக்குவல் டு வி காண்ட் சப்ராக்ட் 5 ஃப்ரம் 0. ஸோ வி கெட் பாரோ ஃப்ரம் நியர் நம்பர். இங்கே 4 நம்பர் கொடுத்துட்டா 3 ஆகிடும், இந்த 0 10 ஆகிடும். அப்போ 10 நீங்கள் 5 சப்ராக்ட் பண்ணால் யூ கெட் ஆன்சர் 5. இங்கே ரிமைனிங் 3 5 சப்ராக்ட் பண்ண முடியாது. அப்போ பக்கத்தில் நீங்கள் மறுபடியும் பாரோ வாங்கக்குள்ள இது 13 ஆகிடும். இப்போ 13 5 சப்ராக்ட் பண்ணணும். 13 நமக்கு பிக் நம்பர் இல்லையா, அப்போ ஃபார்வர்ட் 5 before ஃபார்வர்டில் ஆட் பண்ணுங்கள். 5 before 6 7 8 9 10 11 12 13 8, 5 after 13 வர வரைக்கும் நீங்கள் கவுண்ட் பண்ணணும். ஃபார்வர்டில் கவுண்ட் பண்ணிங்கன்னா இப்போ 13 - 5 சப்ராக்ட் பண்ணால் ரிமைனிங் 8. நெக்ஸ்ட்டு 5 - 2 சப்ராக்ட் பண்ணால் 3 - 1 சப்ராக்ட் பண்ணால் 2. ஸோ த ஆன்சர் இஸ் 23 liter 850 milliliter. நெக்ஸ்ட் மல்டிப்ளிகேஷன், 4 liter 200 ml மல்டிப்ளை பை 3. லிட்டர் மில்லி லிட்டர் தனியாக ரைட் பண்ணிக்கிங்க. யூ ஸ்டார்ட் வித் பை 3,
30 is 0, use multiplication table. 30 is 0, 3 2s are 6, 3 4s are 12. Answer is 12 liters, 600 ml. Next question, division. 2 liter 320 ml, 2 divide pannunga. இங்க பாருங்க, நீங்க ஏற்கனவே ஆன்சர் ஃபினிஷ் பண்ணிருக்கேன் பாருங்க. 2 liter 320 ml ரைட் பண்ணிக்கோ. ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க, 2 1 டைம் இஸ் 2 2 ல 2 சப்ராக்ட் பண்ணிட்டா 0. நெக்ஸ்ட் யூ பிரிங் டவுன் திஸ் 3 ஹியர். 3 எத்தனை டைம்ஸ் 2 இருக்கும்? 1 டைம் தான். அப்போ 3 2 1 இஸ் 2, ரிமைனிங் 1. யூ பிரிங் டவுன் திஸ் 2 ஹியர். 1 2 12 ஆகிடும் இல்லையா? 12 எத்தனை டைம்ஸ் 2 வரும்? 6 டைம்ஸ். 2 6 ஆர் 12. இப்போ 12 ல 12 மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா ரிமைனிங் 0. நெக்ஸ்ட் யூ பிரிங் டவுன் திஸ் 0 ஹியர். 2 0 is 0. So the answer is 1 liter 160 milliliter. Addition, subtraction, multiplication, division, இந்த 4 ப்ராசஸையும் நீங்கள் அகைன் அண்ட் அகைன் போட்டு பாருங்கள். கொடுத்துருக்க எக்ஸசைஸ் சம்ஸ் எல்லாமே போட்டு பாருங்கள். Like this you have to practice word problem. A tin contains 10 liter 500 ml of coconut oil. Out of this, 7 liter 250 ml of coconut oil was used. இவ்வளோ coconut oil, இவ்வளோ oil யூஸ் பண்ணிட்டாங்க. அப்போ ரிமைனிங் குவான்டிட்டி எவ்வளோ இருக்குன்னு கேட்குறாங்க. டோட்டல் அமௌண்ட் ஆஃப் கோகோனட் ஆயில் என்னங்கிறத நோட் பண்ணிவிட்டு, குவான்டிட்டி ஆஃப் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணது எவ்வளோங்கிறத நோட் பண்ணிவிட்டு, ரெண்டையும் சப்ட்ராக்ட் பண்ண ரிமைனிங் கோகோனட் ஆயில் எவ்வளோ இருக்குங்கிறது உங்களுக்கு கிடச்சிடும். உங்களுடைய புக் பேஜ் நம்பர் 38 4.2 எக்ஸசைஸில் கெப்பாசிட்டி ரெலவெண்ட்டாக 1 மார்க்ஸு, அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன், வேர்ட் ப்ராப்ளம் கொடுத்துருக்காங்க. இந்த எல்லா சம்ஸுமே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஷின், ஃபில்லிங் த பிளாங்க்ஸ். ஃபர்ஸ்ட் கொஷின், டேஸ் இஸ் த ஸ்மாலஸ்ட் மெட்ரிக் மெஷரிங் கெப்பாசிட்டி மில்லி லிட்டர். எம்ஐ எல்எல்ஐ மில்லி எல்ஐடிஆர்இ லிட்டர். மில்லி லிட்டர் இஸ் த ஸ்மாலஸ்ட் மெட்ரிக் மெஷர் ஆஃப் கெப்பாசிட்டி. செகண்ட் கொஷின், கிலோ லிட்டர் இஸ் த லார்ஜஸ்ட் யூனிட் ஆஃப் வால்யூம். கிலோ லிட்டர் இஸ் த லார்ஜஸ்ட் யூனிட் ஆஃப் வால்யூம் அண்ட் இட் இஸ் ஈக்குவல் டு 1000 லிட்டர். இட் இஸ் ஈக்குவல் டு 1000 லிட்டர். 7 கிலோ லிட்டர் 30 மில்லி லிட்டர். இங்கே மில்லி லிட்டர், 30 மில்லி லிட்டர் இஸ் ஈக்குவல் டு 7030 லிட்டர். ஃபோர்த்து கொஷின், 5 லிட்டர் 400 ml இஸ் ஈக்குவல் டு 5400 ml. தென் 1300 ml எத்தனை லிட்டர்ஸ் இருக்குது, எத்தனை மில்லி லிட்டர்ஸ் இருக்குன்னு செப்பரேட் பண்ணுங்கள். 1 லிட்டர் 300 ml. நெக்ஸ்ட், மேட்ச் தி ஃபாலோயிங். 4500 ml இஸ் ஈக்குவல் டு 4 லிட்டர் 500 ml. 3250 ml இஸ் ஈக்குவல் டு 3 லிட்டர் 250 ml. 6500 ml இஸ் ஈக்குவல் டு 6 லிட்டர் 500 ml. 8200 ml இஸ் ஈக்குவல் டு 8 லிட்டர் 200 ml. 7050 ml இஸ் ஈக்குவல் டு 7 லிட்டர் 50 ml. ஸோ சில்ட்ரன், யூனிட் 4 மெஷர்ஸ் ஆஃப் கெப்பாசிட்டி அண்டு வெயிட்டில் நம்ம கன்வர்ஷன், அடிஷன், சப்ட்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன் அண்ட் வொர்க் ப்ராப்ளம் பார்த்துருக்கோம். யூ ப்ராக்டிஸ் ஆல் த கொஷின்ஸ். லெட் அஸ் சீ த யூனிட் 5 இன்டர் கான்செப்ட். யூனிட் 5 இன்டர் கான்செப்ட். In this unit, we solve many problems by comparing time, distance, speed and money. Distance is equal to speed into time. If we need the distance, we have to multiply speed and time. If we need the speed of the vehicle, we have to divide the distance by the time duration. If we need the time duration, we have to divide distance by speed of that vehicle. With the help of these 3 formulas, we have to solve the following problems. Exercise 5.1. ஆன்சர் தி ஃபாலோயிங். இங்கே ஸ்பீடும் டைமும் கொடுத்துட்டாங்க, தே நீட் டிஸ்டன்ஸ். இப்போ நமக்கு டிஸ்டன்ஸ் வேணும் அப்படின்னா, வி ஹாவ் டு மல்டிப்ளே திஸ் போத். ஸ்பீடையும் டைமையும் மல்டிபிள் பண்ணால் வி வில் கெட் டிஸ்டன்ஸ். த ஃபர்ஸ்ட் கொஷின், த ஸ்பீட் இஸ் 48 km/h, டைம் 2 hours. வாட் இஸ் த டிஸ்டன்ஸ் கவர்டு பை திஸ் வெஹிக்கல்? வாட் இஸ் த ஆன்சர்? டிஸ்டன்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஸ்பீட் இன்ட்டு டைம்ஸ். 48 × 2. 48 × 2 இஸ் ஈக்குவல் டு 2 8s are 16, 6 கீப் ஆன் கேரி, 2 4s are 8, கேரி 1 9. ஸோ த ஆன்சர் இஸ் 96 km. செகண்ட் கொஷின், 35 km/h இஸ் த ஸ்பீடு, 3 hours இஸ் த டைம். இஃப் வி நீட் அ டிஸ்டன்ஸ் மீன்ஸ் வி வாண்ட் டு மல்டிப்ளே போத். 35 ஐயும் 3 ஐயும் மல்டிபிள் பண்ணால் வி வில் கெட் ஆன்சர் 105. ஸோ த ஆன்சர் இஸ், டிஸ்டன்ஸ் எப்போவுமே கிலோமீட்டர். இங்கே என்ன யூனிட் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் மென்ஷன் பண்ணு, 105 km. லைக் திஸ் வி மல்டிப்ளே ஸ்பீட் அண்ட் டைம் அண்ட் வி வில் கெட் டிஸ்டன்ஸ்.
எக்ஸசைஸ் 5.2ல் பாருங்க, வெஹிக்கிளுடைய ஸ்பீடு கொடுத்துருக்காங்க, டிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. தே ஆஸ்க் டைம் ஹியர். வி நோ த டைம் இஸ் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் டிவைடட் பை ஸ்பீடு. டைம் வேணும்னா டிஸ்டன்ஸை ஸ்பீடால் டிவைட் பண்ணும். இப்போ பாருங்கள், கொடுத்துருக்க கொஷினில் ஸ்பீடு வந்து 35 km/h, டிஸ்டன்ஸ் 280 km. இப்போ நமக்கு டைம் வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணும், ஃபஸ்ட்டு டிஸ்டன்ஸை 280-ஆக 35-ஆல் டிவைட் பண்ணணும். 280-ஆக 35-ஆல் டிவைட் பண்ணும். இதை நம்ம என்ன பண்ணலாம், கேன்சல் மெத்தடில் ரெண்டு நம்பரையும் மேலே இருக்க நியூமரேட்டரும் டினாமினேட்டரும் சேம் நம்பரால் டிவைட் பண்ணணும். இது ரெண்டு நம்பருமே மேக்ஸிமம் 7 டேபிளில் வர மாதிரி இருக்கு இல்லையா, 28-35. அப்போ 7 டேபிளெல்லாம் கேன்சல் பண்ணலாம். 7 4s are 28, 7 0 is 0. டினாமினேட்டர் கேன்சல் பண்ணுங்கள், 35-ல் எத்தனை டைம்ஸ் 7 வரும், 7 5 times are 35. அப்போ ரிமைனிங் என்ன இருக்குது, 40/5. இப்போ 5-ஆல் ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம், 40-ஐ கேன்சல் பண்ணலாம். 5 8 times are 40. ஸோ த ஆன்சர் இஸ் 8 time hours தானே மென்ஷன் பண்ணும், 8 hours. ஸோ அப்போ நமக்கு டைம் வேணும்னா டிஸ்டன்ஸை ஸ்பீடால் டிவைட் பண்ணும். ஒன் மோர் எக்ஸாம்பிள், இங்கே பாருங்கள், டிஸ்டன்ஸ் டி பை ஸ்பீடு. டிஸ்டன்ஸ் 360 km 40 km டிவைட் பண்ணுறோம், கேன்சல் மெத்தட் யூஸ் பண்ணோம். நியூமரேட்டரில் ஒரு 0, டினாமினேட்டரில் 0 இருந்தால் 0 0 கேன்சல் பண்ணிவிடுங்க. இப்போ 4 டேபிளால் 36 கேன்சல் பண்ணிங்கன்னா 4 9 times are 36. ஸோ த ஆன்சர் இஸ் 9. டைம்ங்கிறதுனால ஹவர்ஸில் மென்ஷன் பண்ணோம், 9 hours. ஸோ லைக் திஸ் வி நீட் டைம் மீன்ஸ் வி ஹேவ் டு டிவைட் திஸ் டிஸ்டன்ஸ் பை ஸ்பீடு. நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் 5.3ல் பாருக்கன்னு இங்கே டிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, மணி கொடுத்துருக்காங்க, டோட்டல் காஸ்ட் என்னன்னு கேட்குறாங்க. ஒரு கிலோமீட்டருக்கு 5 rupees ஆகும்னா இப்போ டோட்டலாக டிஸ்டன்ஸ் வந்துட்டு 180 km எவ்வளோ ஆகும்னு கேட்குறாங்க. நீங்கள் கவர் பண்ண டிஸ்டன்ஸை கொடுத்துருக்க அமௌண்ட்டால் மல்டிப்ளை பண்ணி டோட்டல் காஸ்ட் என்னங்கிறத நோட் பண்ணணும். இங்கே பாருங்கள், 5th கொஷின் பாருங்களேன், 580 km டிஸ்டன்ஸ் ஓவராலாக கவர் பண்ண டிஸ்டன்ஸு 580 km, ₹3 per km. ஒரு கிலோமீட்டருக்கு எவ்வளோ காஸ்ட் சார்ஜ் பண்ணியிருக்காங்க, 3 rupees. அப்போ 580 km டோட்டலாக எவ்வளோ காஸ்ட்னு வேணும்னா 580-ஐ ₹3 மல்டிப்ளை பண்ணும். 580 into ₹3, ரூபீஸ் நோட் பண்ணிக்கோ. 30 is 0, 3 8s are 24, கீப்பர்ஸ் கேரி 2, 3 5s are 15 plus 2 17. ஸோ த ஆன்சர் இஸ் ₹1740. ஸோ கொடுத்துருக்க அமௌண்ட்டையும் டிஸ்டன்ஸையும் மல்டிபிள் பண்ணி டோட்டல் காஸ்ட் எவ்வளோங்கிறத நோட் பண்ணும். நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் 5.4ல் பாருங்கள், லென்த் இன் ஃப்ராக்ஷன் 1 mark கொடுத்துருக்காங்க. ஆன்சர் தி ஃபாலோயிங். வி நோ தட் 1 kilometer is equal to 1000 meter, 1/2 kilometer is equal to 500 meter, 3/4 kilometer na 750 meter, 1/4 kilometer na 250 meter. So we'll do here, 3 kilometer ku 3 ingra whole number inga note panikinga. 500 meter we write as 1/2 kilometer, so 3 and 1/2 kilometer. கொடுத்துருக்க மீட்டரையும் நம்ம என்ன பண்ணும், கிலோமீட்டராக கன்வெர்ட் பண்ணி ரைட் பண்ண போகிறோம். 500 இருந்தால் 1/2 போட்டுக்கணும், 250 இருந்தால் 1/4 போட்டுக்கணும், 750 இருந்தால் 3/4 போட்டுக்கணும். அந்த ஹோல் நம்பரோட ஃப்ராக்ஷன் பார்ட்டியை ஜாயின் பண்ணி ஓவராலாக கிலோமீட்டரில் நோட் பண்ணும். லுக் ஹியர், 3 kilometer 500 meter இஸ் ஈக்குவல் டு 3.5 kilometer, 25 kilometer 250 meter இஸ் ஈக்குவல் டு 1/4 kilometer, 17 kilometer 750 meter இஸ் ஈக்குவல் டு 17 3/4 kilometer, 35 kilometer 250 meter இஸ் ஈக்குவல் டு 35 1/4 kilometer, 45 kilometer 750 meter இஸ் ஈக்குவல் டு 45 3/4 kilometer. Then we will see some word problems. Listen here, first question, example question. If Sabari walked 5 hours at a speed of 5 km per hour. எவ்வளோ நேரம் வாக் பண்ணியிருக்காங்க, டைம் வந்துட்டு 5 hours. எவ்வளோ ஸ்பீடில் வாக் பண்ணியிருக்காங்க, 5 km/h. ஒரு ஹவருக்கு 5 km டிஸ்டன்ஸில் வாக் பண்ணியிருக்காங்க. Question, then how much distance he cover? எவ்வளோ டிஸ்டன்ஸ் இவங்க கவர் பண்ணியிருப்பாங்கன்னு கேட்குறாங்க. வி நோ தட் டிஸ்டன்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஸ்பீட் இன்ட்டு டைம். அப்போ ஸ்பீடையும் டைமையும் மல்டிபிள் பண்ணால் வி வில் கெட் த டிஸ்டன்ஸ் கவர்டு டிஸ்டன்ஸ். ஸோ 5 into 5 இஸ் ஈக்குவல் டு 25 km. ஸோ டிஸ்டன்ஸ் கவர்டு பை சபரி இஸ் ஈக்குவல் டு 25 km. ஸோ ஸ்டோரி ப்ராப்ளம்ஸ் வந்தாலுமே நீ கொஷின் நல்லா ரீட் அவுட் பண்ணிக்கோ. டிஸ்டன்ஸ் வேணும்னா அதுக்கான ஃபார்முலா யூஸ் பண்ணு, ஸ்பீடு வேணும்னா அதுக்கான ஃபார்முலா யூஸ் பண்ணுங்கள்.
டைம் வேணும்னா அதுக்கான ஃபார்முலா யூஸ் பண்ணுங்கள். மணி கொஷின் கொடுத்துருந்தாங்கன்னா டிஸ்டன்ஸையும் ஒரு கிலோமீட்டருக்கு எவ்வளோ காஸ்ட் அப்படிங்கிற ரேட்டையும் மல்டிப்ளை பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் செகண்ட் கொஷின் பாருங்கள், ஸ்னேஹா ஸ்பெண்ட் ருபீஸ் 7 பர் கிலோமீட்டர் ஃபார் எ ட்ரிப், ஷீ ட்ராவல்ட் 850 கிலோமீட்டர், ஹவு மச் இஸ் த டோட்டல் காஸ்ட் ஆஃப் த ட்ரிப். அப்போ அந்த டோட்டலாக எவ்வளோ காஸ்ட்டாக இருக்கும் அந்த ட்ரிப்புக்குன்னு கேட்குறாங்க. வி காஸ்ட் பர் கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டருக்கு 7 ருபி, டோட்டலாக அவங்க எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்காங்க 850 கிலோமீட்டர். ஸோ காஸ்ட் ஃபார் 850 கிலோமீட்டர் இஸ் ஈக்குவல் டு 850 × 7. டோட்டலாக இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணால் வி வில் கெட் 5950 ருபி. ஸோ காஸ்ட் ஃபார் 850 கிலோமீட்டர் இஸ் ஈக்குவல் டு ருபி 5950 ருபி. ஸோ டோட்டல் காஸ்ட் ஆஃப் த ட்ரிப் இஸ் ஈக்குவல்ட்டுங்கிறத ஆன்சரை நோட் பண்ணணும். நெக்ஸ்ட் டைம் இன்ஃப்ராக்ஷன் பாருங்கள், 15 மினிட்ஸ் இஸ் ஈக்குவல் டு 1/4 hour, 30 மினிட்ஸ் இஸ் ஈக்குவல் டு 1/2 hour, 45 மினிட்ஸ் இஸ் ஈக்குவல் டு 3/4 hour, 60 மினிட்ஸ் இஸ் ஈக்குவல் டு 1 hour. வி நோ தட் 60 மினிட்ஸ் இஸ் ஈக்குவல் டு 1 hour. அப்போ கால் மணி நேரம் நம்ம தமிழில் என்ன சொல்கிறோம், 15 மினிட்ஸ் தான் சொல்கிறோம். அரை மணி நேரம் 1/2 hour சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு இட்ஸ் ஈக்குவல் டு 30 மினிட்ஸ். 3/4 hours 45 மினிட்ஸ். ஸோ யூனிட் 5 இந்த எக்ஸசைஸ் கொஷின்ஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் யூனிட் 6 இன்ஃபர்மேஷன் ப்ராசஸிங். யூனிட் 6 இன்ஃபர்மேஷன் ப்ராசஸிங் சிம்பிள் எக்ஸசைஸ் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு கொஷின், சூஸ் த கரெக்ட் ஆன்சர், விச் ஷேப் ஹாவ் 6 triangles. 6 triangles இருக்கிற ஷேப் என்னதுமா, பி, ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் 52 பாருங்கள், ஃபைண்ட் த கார்லாண்ட் விச் இஸ் மேட் அப் ஆஃப் 12 beads, எதை மேட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்ததா கரெக்டான ஆன்சர்ஸ் ஸ்டிக் அவுட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் செகண்ட் ஒன் ஆன்சர் தி ஃபாலோயிங், ஜஸ்ட் ஸ்கிப் கவுண்டிங் மாதிரி தான், ஸ்கொயர் ஸ்கொயர், ஸ்கொயருக்கு ஈக்குவலாக 4 கொடுத்துருக்காங்க. அப்போ ட்ரையாங்கிளுக்கு நம்பர் 3 கொடுத்துருக்காங்க, பென்டகனுக்கு நம்பர் 5 கொடுத்துருக்காங்க, அகெயின் ஸ்கொயர் ஸ்கொயருக்கு 4 கொடுத்துருக்காங்க. அப்போ ட்ரையாங்கிள் கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் கம்ப்ளீட் பண்ண வேண்டிய நம்பர் 3, பென்டகனுக்கு கொடுக்க வேண்டிய நம்பர் 5, தென் ஸ்கொயருக்கு 4, நெக்ஸ்ட் ஸ்கொயருக்கு 4, ட்ரையாங்கிள்னா 3 நம்பர் 3 கொடுங்க, பென்டகன்னா நம்பர் 5 கம்ப்ளீட் பண்ணணும். அதே மாதிரி இங்கே கொடுத்துருக்க நம்பர்ஸ் சீக்வன்ஸையும் லிசன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு 2 numbers ஆட் பண்ணி நெக்ஸ்ட் நம்பர் வெயிட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்து ப்ரீவியஸாக இருக்கிற ஃபஸ்ட்டு 2 numbers ஆட் பண்ணி நெக்ஸ்ட் நம்பர் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி 2 and 3 ஆட் பண்ணி 5 நோட் பண்ணியிருக்காங்க, 3 and 5 ஆட் பண்ணி 8 நோட் பண்ணியிருக்காங்க. இதே ரிமைனிங் பார்ட்டு நீங்கள் பில்டப் பண்ணிக்கோ. நெக்ஸ்ட் 3rd question பாருங்கள், ட்ரையாங்கிளுக்கு 3 கொடுத்துருக்காங்க, ஸ்கொயருக்கு 4 கொடுத்துருக்காங்க, பென்டகனுக்கு 5 கொடுத்துருக்காங்கன்னா இன்ஸ்டெட் ஆஃப் அந்த சிம்பிள்ஸ்க்கு நேராக நம்பர்ஸை சப்ஸ்டியூட் பண்ணி அந்த மேத்தமெட்டிக் ப்ராசஸ் என்ன பண்ணால் லாஸ்ட்டாக என்ன வேல்யூ வருங்கிறத நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்து இந்த எக்ஸசைஸை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோ. So children, in this video we revised unit 4, unit 5 and unit 6. So children, you revise well all the chapters for upcoming second term examination. Thank you.